பிடிக்கும். அது நான் வந்து தளபதி விஜய் சாரோட ஃபேன். அதனால வந்து எவ்வளோ கியூட்டா எவ்வளோ ஷையா இருந்துச்சு. சூப்பர் ஷை அண்ட் சூப்பர் கியூட் అంటే ரொம்ப அடோரபிள்ங்க. ஸோ ஐ லைக் யூ. சார் நீங்கள் சூப்பர் சார். அது ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க சார். அவர் க்ளோஸ் பையங்க, வெக்கப்பட்ட ரொம்ப அழகாக இருப்பாங்க பாருங்க சார். இஸ் வெரி ஸ்வீட். ஓகே, ஹூஸ் யுவர் லக்கி சாம்? தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப லக்கி சாம் அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆப்வியஸ்லி விஜய் சார். எந்த ஹீரோவை செமையா இருக்கானே அப்படின்னு நீங்க தளபதி? விஜய் இஸ் ஆல்வேஸ் அ சூப்பர் ஸ்டார். இந்த இப்போ என்னோட வீட்டில் குழந்தைங்க எல்லாருக்குமே இவர் எப்படி அவர் அப்படி அட்ராக்ட் பண்றாரு, அவர்கிட்ட அப்படி ஒரு சார்மிங் டான்ஸ் ஆக்டிங் எது எடுத்துக்கங்க. அஜித், விஜய்.